வெல்கம் டு காத்து சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் சுக்கு கஷாயம் போட போகிறோம். அதாவது சுக்கு கஷாயம்னா நம்ம மெயினாக அதில் சுக்கு தான். சுக்கு, கருப்பட்டி, வெத்தலை, துளசி இந்த மாதிரிப்பட்ட எல்லாம் சேர்ந்து. இதுக்கு நல்ல மிளகு, சுக்கு, கருப்பட்டி, அப்புறம் கொத்தமல்லி, வெத்தலை, துளசி, கற்பூரவல்லி இலை. இதில் ஏதாவது ஒன்று இல்லாட்டாலும் கூட பிரச்சனை இல்லை. இருக்கிறத போட்டு நீங்கள் எந்த இலையும் இல்லாட்டா கூட வெறும் இந்த கொத்தமல்லி, நல்ல மிளகு, அப்புறம் இந்த சுக்கையும் நம்ம இடித்து அப்படியே பிச்சு போட்டுடணும். வெறுமனேன்னா பொடியாது பார்த்திங்களா மிக்சியில், அதனால் அதை நல்லா இடிச்சுக்கிட்டு பிச்சு போட்டுக்கிட்டு அப்புறம் அது கூட மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணி இதை நல்லா பொடிச்சுக்கிடணும். பொடிச்சுக்கிட்டு நம்ம இதில் தண்ணி வைக்கிறோம். ஒரு 3 கப்பு தண்ணி நான் வைக்க போகிறேன். 3 கப்பு தண்ணி. இதில் நம்ம ஃபஸ்ட்டு அந்த துளசி இலை, அப்புறம் கற்பூரவல்லி இலை, அப்புறமா அந்த வெத்தலையை நம்ம பிச்சு சின்ன சின்னதாக பிச்சு அதையும் இது கூட ஆட் பண்ணணும். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இனி இது கொதிக்கிறது வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு அப்புறம் அது கூட நம்ம கருப்பட்டியும் பொடிச்சு போட்டுருங்க. எல்லாம் கூட கொதிக்குது பாருங்கள். இனி இது கூட நம்ம பொடிச்சு வச்சுக்கிற அந்த பொடியை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த வெத்தலை, துளசி இலை, கற்பூரவல்லி இலை எதுவும் இல்லாட்டா கூட இந்த வெறும் பொடியை போட்டு கருப்பட்டியும் போட்டு கூட நம்ம சுக்கு கஷாயம் போடலாம். அதுவுமே தேகத்துக்கு ரொம்ப நல்லது தான். பின்ன இது நம்ம வீட்டில் இருக்குதுன்னா இதையும் நீங்கள் போட்டிங்கன்னா அதை விட ரொம்ப பெஸ்ட்டு. இது வந்து இந்த சளி, இருமல், இந்த சளி தான் மெயின். காய்ச்சல் இந்த மாதிரிப்பட்ட எல்லாத்துக்குமே இது பெஸ்ட்டு. ஓகே. அது இப்போ இந்த கொரோனா சுச்சுவேஷனில் நம்ம இதை வந்து டெய்லி நீங்கள் போட்டு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பிள்ளைங்களும் குடிப்பாங்க. கருப்பட்டியெல்லாம் போட்டிருக்கறதுனால இனிப்பாக இருக்கும். இனிப்பு, எரிப்பு எல்லாம் கூட நல்லாயிருக்கும். குடிக்கிறதுக்கும் நல்லா தான் இருக்கும். மணமாக இருக்கும். தொண்டைக்கு நல்ல இதமாக இருக்கும். ஆனால் சூடாகவே குடிக்கணும். ஆறிடக்கூடாது, ரொம்ப ஆறக்கூடாது. கொஞ்சம் சூடாகவே நம்ம அதை குடிச்சிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இதை நம்ம நல்லா நான் எடுத்து வச்சாச்சு. இதை நம்ம 3 பேருக்கு, இதை ஒரு 3 பேர் குடிக்கலாம். இந்த கப்பில் நீங்கள் வச்சு இதை எப்படி நம்ம ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்ருக்கோம். 5லேருந்து 10 நிமிஷம் கொதிச்சிருக்கு. இது எப்படியும் ஒரு 2 கப்பு தான் வரும். 3 கப்பு வச்சோன்னா 2 கப்பு வரும். இது 2 பேர் தாராளமாக குடிக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து டெய்லியுமே இதை போட்டு குடிக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை செஞ்சு பார்த்து குடிச்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அதனால் இதை கண்டிப்பாக இதை செஞ்சு குடிங்க. இந்த சமயம் இந்த கொரோனா சுச்சுவேஷனில் நீங்கள் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.